This Diwali, be the reason for someone's celebration. Buy Indian handmade products. For Diwali collections, visit www.thestitches.in. சர்வைவர் ஷோ ரொம்பவே அட்வென்ச்சரஸா போய்கிட்டு இருக்கு. சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கிற இந்த நிலையில வேடர்கள் டீமும் சரி காடர்கள் டீமும் சரி அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இப்பதான் டீமோட ஜெல் ஆயிட்டு இருக்காங்க. இந்த டீமோட ஜெல் ஆயிட்டு இருக்கிற இந்த சமயத்துல ஒரு குட்டி குட்டி விரிசல் அங்கங்க வருது. அந்த வகையில காடர்கள் டீம்ல சமீபத்துல விஜயலட்சுமி அண்ட் ராம் அவர்களுக்கு ஒரு குட்டி வாக்குவாதம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எபிசோட்லயே நம்ம பார்த்திருப்போம். ராம் அவர்கள் பாத்திரத்தை கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி ஒரு வேலையா கொடுத்திருந்தாங்க. அவங்க தென்பாண்டிச்சி மயிலே அப்படின்ட்டு பாடிக்கிட்டே அதை கழுவிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமா கழுவிக்கிட்டே இருக்காங்க. எப்போ தருவாங்க அப்படின்ட்டு ரொம்பவே விஜயலட்சுமி அவர்கள் பொறுமையா இருந்தாங்க. இந்த பொறுமையை தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே காண்டாயிட்டாங்க. பிகாஸ் அவங்களுக்கு அவங்கவுங்க வேலையை பண்ணணும் அப்படின்னுக்காக திரும்ப போய் பார்க்கும்போது அவங்க அந்த கிளீனிங் கூட சரியா பண்ணலன்னு சொல்லிட்டு பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த கிளிப்பிங்கை விஜயலட்சுமி அவங்களோட டீமே சோஷியல் மீடியால ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் விஜயலட்சுமி இவ்வளவு ரூடா ராம் கிட்ட நடந்திருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ராம எல்லாருமே கார்னர் பண்ணி புள்ளி பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இவங்க இவ்வளவு தூரம் ரூடா இருந்திருக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுக்கிற விதமா சமீபத்தில் ஃபெரோஸ் அவர்கள், அதாவது விஜயலட்சுமி அவர்களோட ஹஸ்பண்ட் இது ரூட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்க பேஷண்டா வெயிட் பண்ணி இவ்வளவு தூரம் பர்ஸ்ட் அவுட் ஆயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு பர்சனலான வேலைகள் கண்டிப்பா நிறைய இருக்கும். அது ஆல்ரெடி விஜயலட்சுமி அவர்கள் எக்ஸ்பிளனேஷனா கொடுத்திருந்தாங்க. பர்சனலா எனக்கான க்ரூமிங் செஷனோ இல்லை என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணணும், நான் எந்நேரமோ இங்கே அடுப்படியிலேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்தாங்க. கிளீனிங் ப்ராசஸை நீங்கள் ஃபுல் டைம் பண்ணும்போது அட்லீஸ்ட் அதை ப்ராப்பராக பண்ணால் பரவாயில்ல அப்படின்ற எக்ஸ்பிளனேஷனுமே கொடுத்தாங்க. பட் ஆனால் விஜயலட்சுமி அவர்களுக்கு தான் இப்போ ஒரு பேட் நேம் கிரியேட் ஆகிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் ராம புள்ளி பண்ணியிருக்க வேண்டாம், டீம்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ராம கார்னர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி டாக்ஸும் போய்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சர்வைவர் ப்ரோமோல ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்திருந்தோம். அதாவது ரெண்டு கண்டஸ்டன்ட்ஸ், ஒரு பக்கம் வேடர்கள் இன்னொரு பக்கம் காடர்கள்ல சேர்ந்திருக்காங்க. இனிஷியலா ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே நம்ம டீம் பிரிக்கும் போது பார்த்திருப்போம். அதாவது 9-9 அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஆனா அந்த 9th கண்டஸ்டன்டோட பிளேஸ் எம்டியா தான் இருந்தது. ஸோ நடுவில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ட்டு அப்பவே கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த வகையில இப்போ ரெண்டு கண்டஸ்டன்ட்ஸ் வந்திருக்காங்க. இனிகோ அண்ட் வெனேசா வந்திருக்காங்க. ரொம்பவே ஒரு வார்மஸ்டான வெல்கம் இருக்கு. ஆனா டீம்மேட்ஸ் மத்தியில ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிஷியல் டேஸ்ல ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த டென்ட் கட்டுறதுலேருந்து இல்லை இவங்களோட பெட் பண்ணுறதுலேருந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தாங்க. ஸ்ட்ரகிள் பண்ணி செட்டில் ஆகிட்டதுக்கு அப்புறமா ஒரு கண்டஸ்டன்ட் வர்றது ரொம்பவே ஒரு ஃபேரான விஷயம் இல்லை. அவங்க என்ன சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபெரோஸ் கொடுத்த ரிப்ளை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லிட்டில் டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.